ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கும்போது என்னடா சின்ன சின்ன டப்பா டப்பாவாக வச்சுருக்குற மாதிரி தெரியுது. இப்போ இதெல்லாம் வந்து நம்மளுடைய ரெயின் லில்லி பல்ப்ஸ் இருக்கு இல்லையா, அதிலிருந்து பூத்த பூக்களுடைய சீட்ஸ் தானுங்க இது. இப்போ நான் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேதர் பண்ணியிருக்கேன். சில சீட்ஸ் எல்லாம் வந்து நான் பாட் பண்ணிட்டேங்க, சில வீடியோவில் பண்ணியிருப்பேன். இப்போ பாருங்கள், கோல்டன் த்ரெட்டு ஆல்ரெடி நான் சீட் போட்டுட்டேங்க. அதுக்கு அடுத்தது நமக்கு பூ பூத்து நமக்கு அதில் சீட் கிடச்சிருக்குது. அதுக்குள்ளே வந்து இப்போ நம்ம க்ரீன் கலராக இருக்குது இல்லையா, அது என்னதுன்னா சாஃப் பவுட்ரு தாங்க. அது எதுக்காக தான் நம்மளுடைய சீட்ஸை வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காகங்க. அடுத்தது மை பிக்காட்டிங்க. நம்மக்கிட்ட இதெல்லாம் வந்து இந்த பல்ப்ஸ் எல்லாம் நம்ம ரீபார்ட் பண்ணி வச்சுருக்குறோம், க்ரோத் ஆகினது. அது போக அதில் பூத்த பூக்களோட இருந்த சீட்ஸையும் நான் எடுத்து கேதர் பண்ணி 2 முறை, அதாவது பல்ப்ஸ் மூலியமாகவும் நம்ம ப்ரொபகேட் பண்ணலாம், சீட்ஸ் மூலியமாக ப்ரொபகேட் பண்ணலாங்க. அதுக்கு அடுத்ததான் ஷெட் ராக்குங்க. இந்த சீட்ஸ் நான் கேதர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது சிங்கப்பூர் ஸ்லைமுங்க. இது வந்து நியூ வெரைட்டி இது. அதுக்கு அடுத்தது வந்து உத்தை திப்புங்க. இதுவும் நான் கேதர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி கொஞ்சம் சீட் நான் போட்டு வச்சுருக்கேங்க. அடுத்து ஃபேரி ஹார்ட்டு, அப்புறம் பிங்க் ஹரிசாண்டல் நம்பர் 2ங்க, ஹரிசான். அப்புறம் ரெட் லம்டான் இது. அதுக்கு அடுத்தது பைனாப்பிள் சூப்பராக இருக்குங்க. அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரஞ்சு கலரில் நம்ம எல்லோ லைன்ஸ் வந்திருக்கிறோம், நல்லாயிருக்கும். இது வந்து மினியனுங்க. மினியன்லேயே இன்னும் மினியன் மவுஸ் கூட ஒன்று இருக்குதுங்க. இது வந்து மினியன் மவுஸுங்க இது. அடுத்தது வந்து இது நம்மளுடைய சிட்ரினா. இது வந்து ஆப்ரிகாட். அது போக இதே போல் நான் என்ன பண்ணியிருக்கேன், அரபிக்கம் இருக்கு இல்லையா, நான் வந்து இதையும் வீடியோ பண்ணி போட்டிருப்பேன். அதனுடைய சீட்ஸ் எல்லாம் நான் எப்படி கேதர் பண்ணி பதப்படுத்தி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது வந்து குறைஞ்சது ஒரு 6 மந்த்துக்கு மேலே நம்ம வச்சுக்கக்கூடாதுங்க. 6 மந்த்துக்குள்ளே நம்ம என்ன பண்ண நட்டு விட்டுறணுங்க. இது போல் இதையும் வந்து நான் இதில் கொஞ்சம் எல்லாமே போட முடியல, ஏன்னா நிறைய சீட்ஸ் இருக்கா, அதனால் கொஞ்சம் நான் நட்டு வச்சுருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேங்க, முளைச்சி வந்திருக்குது. இப்போ இது வந்து அரபிக்கம் நம்பர் 3, 2 இது அரபிக்கம் நம்பர் 2வும் அரபிக்கம் நம்பர் 2, அடுத்தது நம்பர் 3, இது 2மே நான் வந்து சீட் போட்டிருக்கேங்க. இது வந்து இதையும் நான் வீடியோ எடுத்திருக்கேன், அந்த சீட் எப்படி எடுக்கிறது, அதுக்குள்ளே அந்த காயிலேருந்து எப்படி வரும்னது. அதே சமயம் அந்த நம்பர் 3 நம்பர் 2ன்ற ஃப்ளாரையும் நான் பிக்சர் போட்டிருப்பேங்க. இப்போ இதனுடைய சீட் போட்டு வளர்ந்த செடியும் நான் காட்டுறேங்க, வாங்க பார்க்கலாம். இது வந்து சீட்ஸ் வந்து முளைச்சி வந்திருக்குது. சிலதெல்லாம் வந்து இங்கே பாருங்கள், சிலதெல்லாம் கொஞ்சம் மேலே வர்றதுக்கு எட்டி பார்க்குறது. இது இங்கேயும் இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து நம்ம தண்ணி படாமல் நம்ம பார்த்துக்கணுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுக்கு வந்திருக்குது. இது ஒரு 3 மந்த்து ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வேறு ஒரு இதில் மாற்றி எடுத்து வைக்கணும். 3 or 6 மந்த்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து வைக்கணுங்க. தண்ணி மட்டும் படவே கூடாது. எப்படி முளைச்சி வந்திருக்கு பார்த்தீங்களா, போட்டது அத்தனையும் முளைச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி நான் வந்து பிங்க் மல்டி கலர்ஸ், பிங்க்லேயே வந்து மல்டி வெரைட்டிஸுங்க, அதையும் நான் பாட் பண்ணியிருந்தேன். அது வந்து 2 தான் முளைச்சிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், அதில் 2 தான் முளைச்சிருக்குது. அதுக்கு அடுத்து சைட்லேயும் வருது பாருங்கள், கொஞ்சம் ஸ்லோவாக தான் வருது. அதுக்கு அடுத்த வந்து நம்ம ஒயிட் கலர் கூட நான் போட்டு விட்டுருக்கேங்க, அதையும் பார்க்கலாம். இந்த பிளான்ட் வந்து ஒயிட் கலருங்க. இதில் ஒரு 15 சீட் போட்டிருந்தேன், அதில் 2 தான் முளைச்சிருக்கு. நல்லா எவ்வளோ ஹைட்டாக நம்ம வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், அந்த காடெக்ஸ் வந்து இப்போ இப்படி வருது. இதுலேயும் பாருங்கள், இது வளர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நான் மாற்றி நட்டு வைக்கணும். இப்போ இதிலே தான் வச்சுருக்குறேங்க. நல்லா இவ்வளோ வந்து ஒரு 1/2 அடி ஹைட்டுக்கு வளர்ந்துருக்குதுங்க. இது நல்லாவே வளர்ந்துருக்குது. இதெல்லாம் வந்து பிங்க் கலரில் சீட் போட்டதுங்க, சீட் போட்டு வளர்ந்துருக்குது. இது பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு அடிக்கு மேலே வளர்ந்துருக்குது. இது இதெல்லாம் பாட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இது போல் தான் நம்ம எடுத்து வைக்கணும். அடுத்து இது ஒரு பிளான்ட்டு பாருங்கள். அப்புறம் இது ஒன்றுங்க, இதெல்லாம் வந்து சீட் போட்டு வளர்ந்து கவரில் எடுத்து வச்சுருக்குறேங்க. இது போல் தாங்க சீட் போட்டு நம்ம எடுத்து பாதுகாப்பு பண்ணி எடுத்து வைக்கணும் கவர்லேருந்து. அப்புறம் இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம பாட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், என்னுடைய அடினியம் கலெக்ஷன்ஸ். இதையே நான் இதில் பாருங்கள், இது கட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான்
இதனால் இவ்வளோ பெரிய ஒரு 2 அடிக்கு 2-3 அடிக்கிட்ட வளர்ந்துருச்சுங்க இது. இதனுடைய இது வந்து இதுவும் அரபிகம் தான். இது நல்ல டார்க் பீட்ரூட் கலரில் இருக்கும். இது வந்து கட் பண்ணி நான் வந்து வச்சுருக்கேங்க. மழை ஏதோ தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக சாஃப் பவுட்ரு வச்சு நான் அது போல் கவர் போட்டு கட்டி வச்சுருக்கேன். நம்ம இது போலையும் நம்ம அதை ப்ரொபகேட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து அரபிகம் தாங்க. இதையும் நான் அப்படி தான் கட்டிங்ஸ் பண்ணி வச்சு தான் இப்போ பாருங்கள் தளைஞ்சு வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இது இங்கே தலையுது பாருங்கள் இந்த இடத்துல. இது வந்து 3 கட்டிங்ஸாக வந்ததுங்க. அதாவது எந்த பிளான்ட்லனா இந்த பெரிய பிக் பிளான்ட் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ அதில் கட் பண்ண இடத்துலையுமே தளைஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது சாஃப் பவுட்ரு போட்டு வச்சுருந்தேன். அங்கேயே நமக்கு 2-3 தான் வந்திருக்குது. இங்கேயும் நான் வந்து கட் பண்ணி விட்டுருப்பேன். தெரிஞ்சு பாருங்கள், சாஃப் பவுட்ரு இங்கே வச்சுருப்பேன், இதுலேருந்து வந்திருக்குது. இப்போ இந்த ஸ்டெம் நல்லா பெருசாக போயிட்டுருக்குது பாருங்கள். இதையும் கட் பண்ணலான்னு பார்க்குறேங்க. இதையும் நம்ம இந்த இடத்துல பண்ணிட்டோம்னா நல்லா வரும். இப்போ அது போல் தான் இதையும் வந்து நான் கட் பண்ணி விட்டுருக்குறேங்க. சாஃப் பவுட்ரு தெரியுது பார்த்தீங்களா, சாஃப் பவுட்ரு வச்சு இந்த கவர் வந்து கட்டி விட்டுருக்குறேன். இந்த பிளான்ட்லேயும் மெச்சூர்ட் ஆயிடுச்சு நல்லா. ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.